ஹலோ, இந்த வீடியோவில் கேட் 2020 எக்ஸி தெர்மோடைனமிக்ஸில் கேட்ட ஒரு கொஸ்டின். அந்த கொஸ்டினை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த கொஸ்டின் என்னென்னா, த ரிலேஷன்ஸ் பிட்வீன் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ் ஆஃப் எ ரெஃப்ரிஜரேட்டர் அண்ட் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ் ஆஃப் எ ஹீட் பம்ப் இஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, இப்போ இந்த இதில் நமக்கு முதல்ல ஹீட் பம்பும் ரெஃப்ரிஜரேட்டரும் பார்த்தீங்கன்னா என்ன பிஹேவியர்னா, லோ டெம்பரேச்சர் ரிசர்வாயர் ஒன்று இருக்கும், அப்புறம் ஹை டெம்பரேச்சர் ரிசர்வாயர் ஒன்று இருக்கும். சரியா? இப்போ இந்த ரெண்டு ரிசர்வாயருக்கு இடையில் வேலை பார்க்குது. பட் என்னென்னா, இந்த ஹீட் இன்ஜினும் ஹீட் பம்பும் லோ டெம்பரேச்சர் ரிசர்வாயர்லேருந்து ஹீட்டை எடுத்துட்டு என்ன பண்ணுதுன்னா, ஹை டெம்பரேச்சர் ஹீட் இன்ஜின் ஹீட் பம்ப் இல்லை, ரெஃப்ரிஜரேட்டரும் ஹீட் பம்பும் ஹை டெம்பரேச்சருக்கு அனுப்ப போகுது. ஏன்னா இது அனுப்புகிற நேரத்தில் வாட் இட் ஹேப்பன்ஸ், இட்ஸ் கோயிங் டு அப்சார்ப் ஒர்க்கை வாங்கிட்டு என்ன இதை மாதிரி இந்த வேலையை செய்யுது. ஓகே, ஸோ இப்படி வேலை செய்யும் பொழுது இப்போ சிஓபி கேட்டிருக்காங்க, பெர்ஃபார்மன்ஸ் மெஷர் கேட்டிருக்காங்க. சிஓபி ஆஃப் ஹீட் பம்பும் ரெஃப்ரிஜரேட்டரும் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே வந்து இப்போ ஃபஸ்ட் லா பேலன்ஸ் ஒன்று பண்ணலாம். ஃபஸ்ட் லா பேலன்ஸ் ஒன்று பண்ணோம்னா என்னன்னா, இந்த Q2 உள்ளுக்கு வருது, W உள்ளுக்கு வருது, ரெண்டு ஆற்றல் உள்ளுக்கு வருது, ஆற்றல் ஒன்று வெளியே போகுது. 2 energies உள்ளுக்கு வருது, club together it becomes another energy. That means work is equal to என்னன்னா Q2 work plus Q2, சாரி இங்கே நல்லா கவனிக்கணும், work plus Q2 is equal to Q1. அப்படிதானே? ரெண்டு எனர்ஜி உள்ளுக்கு வருது, அந்த ஏதோ ஒரு டிவைஸஸ்க்குள்ளே ரவுண்டு போட்டிருக்க ஒரு டிவைஸுங்கிறத நான் சொல்கிறேன். ரவுண்டுங்கிறது எது குறிக்குதுன்னா ஒரு டிவைஸ், ஏதோ ஒரு டிவைஸ், டினோட்ஸ் டிவைஸ். அந்த டிவைஸ்க்குள்ளே டபிள்யூவும் வருது, ஒரு ஆற்றல் Q2 வருது. இந்த ஆற்றல் போயிட்டு வெளியே வரும்போது இதை மாறுது. ஸோ W இஸ் ஈக்குவல் டு என்ன, Q1 மைனஸ் Q2. அதுதான் உங்களுக்கு என்னது ஒர்க் கொடுத்த இன்புட் ஒர்க். ஸோ ஹீட் பம்ப் அண்ட் ரெஃப்ரிஜரேட்டர் என்ன பண்ணுதுன்னா, லோ டெம்பரேச்சர் ரிசர்வாயர்லேருந்து ஹீட்டை வாங்கிட்டு ஹை டெம்பரேச்சர் ரிசர்வாயருக்கு அனுப்பியிருக்கு. ஓகே, இப்போ கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ், சிஓபின்னா கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ். கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ் ஆஃப் அ ரெஃப்ரிஜரேட்டர் என்ன, கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ் ஆஃப் அ ரெஃப்ரிஜரேட்டர் என்னன்னா Q2 டிவைடட் பை W. கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ் ஆஃப் அ ஹீட் பம்ப் என்ன, Q1 பை W. சரி, இப்போ ஒர்க் இஸ் ஈக்குவல் டு என்ன, ஒர்க் ஈக்குவல் டு Q1 மைனஸ் Q2. ரெண்டுக்குமே அதே தான். இதுக்கும் என்னது, Q1 டிவைடட் பை Q1 மைனஸ் Q2 எழுதிட்டோம். இந்த ரெண்டு ரிலேஷனையுமே நம்ம ரிலேட் பண்ணுறதுக்கு எப்படி ரிலேட் பண்ணணும், எந்த ரிலேஷன் ஒர்க் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ எனக்கு வந்து இந்த ரிசல்ட் ஏற்கனவே தெரியும், அது என்னங்கிறத அதை டேரெக்டாக நான் எடுத்துகிட்டு ப்ரூவ் பண்ணிடுவேன், ரொம்ப எலாபரேட்டாக போகாமல். கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ஹீட் பம்ப் இஸ் ஈக்குவல் டு கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ் ஆஃப் அ ரெஃப்ரிஜரேட்டர் ப்ளஸ் 1. இதுதான் ஆன்சர். எப்படி அதை ப்ரூவ் பண்ணி காமிக்கட்டுமா? சரி, இப்போ நம்ம ரைட் ஹேண்ட் சைடு எடுத்துப்போம். ரைட் ஹேண்ட் சைடு எடுத்துகிட்டு ரைட் ஹேண்ட் சைடில் எடுத்து கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ் ஆஃப் அ ரெஃப்ரிஜரேட்டர் என்ன, Q2 டிவைடட் பை Q1 மைனஸ் Q2 அப்படின்னு எனக்கு வந்திருக்கு. இப்போ எனக்கு என்னது 1 இருக்கா, இந்த 1 இருக்கிறதுனால மேலே கீழே நான் என்ன பண்ண போகிறேன், Q1 மைனஸ் Q2 டிவைடட் பை Q1 மைனஸ் Q2 அப்படின்னு நான் எழுதிடுறேன். ஏன் இப்படி எழுதுகிறேன், இப்படி டினாமினேட்டர் சேமாக இருந்தால் தான் அந்த நியூமீட்டர் என்ன பண்ண முடியும், ஆட் பண்ண முடியும். இப்போ டினாமினேட்டர் சேம் ஆக்கிட்டோமா, அதனால் மேலே கீழே 1க்கு நான் என்ன பண்ணிட்டேன், Q1 மைனஸ் Q1 மைனஸ் Q2வை மல்டிப்ளை பண்ணிட்டேன். இப்போ டினாமினேட்டர் எல்லாம் சேம் ஆகிடுச்சு. சேம் ஆன பிறகு நான் என்ன பண்ணுறேன், மொத்தமாக நான் எழுதிட்டு என்னது Q1 மைனஸ் Q2 அப்படின்னு எழுதிக்கிறேன். சரி, இப்போ இந்த 1 இன்ட்டு Q1 மைனஸ் Q2 எனக்கு என்ன வரும், அதுவும் Q1 மைனஸ் Q2 தான் வரப்போகுது. ஸோ இப்போ நான் அதை எரேஸ் பண்ணிட்டுமா, டேரெக்டாக 1 ப்ளஸ் Q1 மைனஸ் Q2 அப்படின்னு நான் எழுதிடலாம். 1 ப்ளஸ் Q1 மைனஸ் Q2 அப்படின்னு எழுதிடலாம். ஸோ இப்போ என்ன ஆக போகுது, Q2வும் அடிபட்டு போயிடும். அடிபட்டு போன பிறகு எனக்கு மீதி யாருப்பா இருக்கா, Q1 மட்டும் இருக்காங்க. எல்லாம் சிம்பிளிஃபிகேஷன் பண்ணிட்டா மீதி Q1 மைனஸ் Q1 டிவைடட் பை Q1 மைனஸ் Q2. வாட் இஸ் Q1? நம்ம ரைட் சைடில் ஆரம்பித்தோம். ரைட் சைடில் ஆரம்பித்தா ஃபைனலாக எதில் கொண்டு முடிஞ்சிச்சு, நமக்கு
இது லெஃப்ட் சைடில் கொண்டு முடிஞ்சிச்சு. என்னது சிஓபி ஆஃப் த ஹீட் பம்பில் விட்டுச்சு. ஆரம்பிச்சது ரைட் சைடு, முடிஞ்சது லெஃப்ட் சைடில். ஸோ ஹென்ஸ் ப்ரூவ்டு, நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம். அந்த ரிசல்ட் வந்து கரெக்டு. இந்த முதல்ல ஆரம்பித்த ரிசல்ட், எஸ் த ரிசல்ட் இஸ் ட்ரூ அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். இந்த இது ஆப்ஷனில் இருக்கா? எஸ், ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் நம்மளுடைய ஆன்சர். ஓகே, மீது எல்லாம் நம்மளுடைய ஆன்சர் இல்லை. டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது இன்னொரு வீடியோவாக வரும். தேங்க்யூ, பாய், see you in the next video. நன்றி.